நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர், சோனாலிகா டிராக்டர் மற்றும் ஈச்சர் டிராக்டர் மற்றும் ஒரு ட்ரெய்லர், இது 4 தாங்க செட்டாக ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஒவ்வொரு வண்டிக்குமே பார்த்திங்கன்னா விலைகள் தனித்தனியாகவே சொல்லியிருக்கேங்க. இருக்கிற இடம் ஒரே இடம் தாங்க. முதல்ல பார்க்க போகிற டிராக்டர் ஸ்வராஜோடைய 744 FE அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க. வண்டியோட மாடல் 2018 மாடல் வண்டி. வண்டி தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ரிவர்ஸ் PTO மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது. TN 24 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் ரிவர்ஸ் PTO ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE மாடல் வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. அடுத்து பார்க்க போகிற டிராக்டர் ஈச்சர் டிராக்டர் தாங்க. ஈச்சரில் 485 அப்படிங்கிற மாடல் வண்டி. வண்டி புதிய வண்டி தாங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வந்த ஃபிட்டிங்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஈச்செல்லாம் 485 அப்படிங்கிற மாடல் வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸில் ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்துடும் மற்றும் பிரேக் டைப்பில் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த ஈச்சர் 485 டிராக்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6,60,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,60,000 ரூபாய் கேட்குறாங்க. புதிய டிராக்டர் தாங்க இந்த ஈச்சர் 485 டிராக்டர். மூன்றாவதாக பார்க்க போகிற வண்டி சோனாலிகா டிராக்டர் தாங்க. சோனாலிகாவில் DI 47 RX அப்படிங்கிற மாடல் வண்டி. வண்டியோட மாடல் 2020 மாடல் வண்டிங்க. சோனாலிகாவில் DI 47 RX செகண்டரி சீரிஸ் வண்டிங்க. வண்டியோட HP கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 50 HP கேட்டகரியில் வந்துடும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் தாராளமாக ஓட்டமெல்லாம் ஓட்டிக்கலாம். புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த சோனாலிகா DI 47 RX மாடல் வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 4,40,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,40,000 ரூபாய் கேட்குறாங்க. நான்காவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சேலன் டைப் ட்ரெய்லர் தாங்க. 90 பாயிண்ட் ட்ரெய்லரு, ஸ்கொயர் சேஸு சேலன் டைப் ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 95,000 ரூபாய் கேட்குறாங்க. 95,000 ரூபாய் கேட்குறாங்க. மொத்தமாக 3 வண்டி ஒரு ட்ரெய்லர் பார்த்துருக்கேங்க. விலைகள் எல்லாமே தனித்தனியாக சொல்லியிருக்கோம். இது எல்லாமே இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த வண்டி மற்றும் பெட்டி தேவைப்படுதோ வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய எபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.